Hello friends, வாங்க இன்னைக்கு வந்து ஃப்ரைட் சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். ஒரு சிம்பிளாக டேஸ்டான பிரியாணி இப்போ நம்ம பண்ண போகிறோங்க. நம்ம இது எப்படி பண்ணுறது நம்ம பார்க்கலாமா? நான் ஒரு 3/4 kg சிக்கன் எடுத்திருக்கேன். ப்ளஸ் இந்தியா கேட் ஓட பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல சிக்கனை வந்து நம்ம மேரினேட் பண்ணிடலாம். இது வந்து அட்லீஸ்ட் 6 to 8 hours வந்து மேரினேஷனில் இருந்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள், சிக்கன் மசாலா கொஞ்சம் போடுறேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நான் தயிர் போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், மஞ்சத்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூனுக்கு சிக்கன் மசாலா போட்டிருக்கேன். உப்பு போட்டிருக்கேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டிருக்கேன். இதை வந்து எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து வச்சிடலாம். நான் கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் கலந்தாச்சு. இது வந்து மினிமம் 6 to 8 hours வந்து இது அப்படியே மேரினேட் ஆகட்டும். இதில் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் நான் தண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை இதை போட்டுடலாம். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். நம்ம அரிசி வந்து இதில் வேக வைக்க போகிறோம். இது கொதிக்கட்டும். இப்போ திருப்பி போட்டுடுங்க. ரொம்ப மொறுமொறுன்னு ஃப்ரை பண்ண வேண்டாம். இப்போ 20 minutes அரிசி. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண எண்ணெய் அதில் ஊற்றிக்கலாம். சிக்கன் ஃப்ரை பண்ண எண்ணெயும் ஊற்றிக்கலாம். இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், 2 பிரியாணி இலை போடுறேன். இதில் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இது 2 பெரிய வெங்காயம். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுடலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இங்கே நம்ம வச்ச தண்ணி காஞ்சிச்சு. இது கொதிச்ச உடனே நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
இது நல்லா வதங்கட்டும். மூணு தக்காளி போடுறேன். இது கூட மசாலா போட்டுக்கலாம். தூள் போடுறேன். கொஞ்சம் மிளகாய் தூள் போடுறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த பக்கம் வந்து தண்ணி கொதிச்சிடுச்சு. அரிசி போட்டுடுறேன் நான். இது வதங்கட்டும். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 கப் தயிர் ஊற்றுறேன். இதை நல்லா கலக்கி விடலாம். நல்லா கொச்சிடுச்சு. நமக்கு வந்து ஒரு 60%லேருந்து 70% மட்டும் வெந்தால் போகிறோம். கொஞ்ச நேரம் அதை எடுத்து வடிச்சிடலாம். நல்லா இது மாதிரி நீளமாக வரும்போது நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா நீளமாக வருது. இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிச்சிக்கலாம். இப்போ சாதம் வடிச்சாச்சு. இது எப்படியே இருக்கட்டும். நல்லா வந்து கிரேவி நல்லா எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் வந்து இதில் போட்டுடலாம். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இப்போ இது நான் வந்து இதில் வந்து இந்த கிரேவியில் கொஞ்சம் எடுத்துடுறேன். நான் பீசஸ் எல்லாம் வந்து நான் எடுக்க போகிறேன். எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்க போகிறேன். இப்போ இந்த கிரேவி இங்கே இருக்கட்டும். இதில் வந்து நான் இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு ரைஸ் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தம் வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த ரைஸ் வேக வச்ச ரைஸை வந்து இதில் வந்து பரப்பிடுறேன். நம்ம ரைஸில் உப்பு போட்டிருக்கோம். கிரேவிலையும் உப்பு இருக்குது. இப்போ இந்த பீசஸ் எல்லாம் மேலே பரப்பிடுறேன். இதுக்கு மேலே நான் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ லெமன் கொஞ்சம் பிழிஞ்சிக்கலாம். புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ மிச்ச ரைஸை வந்து இதில் பரப்பிடலாம். இந்த ரைஸ் எல்லாம் வந்து அப்படியே பரப்பி விட்டுடலாம்.
இதுக்கு மேலே கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டுறேன். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். கலர் வேணும்னா போட்டுக்கோங்க. இது மேலே வந்து கொஞ்சம் புதினா, மேலே வந்து அந்த ரைஸை வந்து நான் வச்சிடுறேன். இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு தட்டை மூடி போட்டுடுறேன். இப்போ இந்த ஸ்டீம் வரும்போது நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ வடித்த தண்ணி இந்த பாத்திரத்தில் இருக்குது. நான் வந்து வச்சுட்டேன். இது 20 மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். எடுத்து பார்க்கலாம். ரெடி ஆகிடுச்சு. நம்ம மெதுவாக கலக்கி விடலாம். நல்லா மலர்ந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம சர்விங் பவுலில் போட்டுக்கலாம். அது என்ன சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம பீசஸ் வந்து அப்படியே இருக்கும், கொஞ்சம் கூட உடையாது. அதுதான் இந்த பிரியாணியில் ஸ்பெஷாலிட்டி. நீங்களும் செஞ்சு பார்த்து உங்களோட கமெண்ட்ஸ் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ முதல் முறை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் நிறைய ரெசிபீஸ் இருக்குது, நீங்களும் பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.